உங்கள் வீட்டு மெயின் டோருக்கு ஸ்மார்ட் லாக் வாங்க போகிற ஐடியாவில் இருக்கீங்களா? வாங்க என்னென்ன பார்த்து வாங்கணும்னு 5 பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். பாயிண்ட் நம்பர் 1, டோர் டைப் அண்ட் டோர் திக்னஸுக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்த்து வாங்குங்க. டோர் திக்னஸ் 40 மில்லிமீட்டர் இல்லை அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்மார்ட் லாக் மாடலுமே செட் ஆகும். பாயிண்ட் நம்பர் 2, அன்லாக்கிங் பண்ணுற மெத்தட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஃபேஸ் ஐடி, ஃபிங்கர் பிரிண்ட், பின் நம்பர், RFID த்ரூ மொபைல் அப்ளிகேஷன் அண்ட் ஆல்சோ மேனுவல் கீ போன்ற எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. இதில் உங்கள் ஃபேமிலிக்கு கம்ஃபர்டபுளான காம்போவை சூஸ் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 3, பவர் பேக்கப் போர்ட் ஆர் கீ ஓவர் ரைடு இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. இல்லைனா எமர்ஜென்சி டைமில் வீட்டுக்கு வெளியில் தான் நிற்கணும். பாயிண்ட் நம்பர் 4, ஸ்மார்ட் இன்டெகிரேஷனுக்கு சூட்டபுளாக இருக்கணும். அலெக்ஸா, கூகுள், ஹோம் அசிஸ்டன்ட் மாதிரி சிஸ்டம்ஸுக்கு சூட்டபுளானு பார்த்து வாங்குங்க. பாயிண்ட் நம்பர் 5, பிராண்ட் அண்ட் பில்ட் குவாலிட்டி நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏல், ஹாஃப்லே, வி சேஃப் மாதிரி பிராண்டட் லாக் எடுத்து சேஃப்டியும் சர்வீஸ் சப்போர்ட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.